கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் கூட அநேகருடைய வாழ்க்கையில் அநேக சூழ்நிலைகள், போராட்டங்கள், பிரச்சனைகள், அவமானங்கள், வெட்கங்கள், நிந்தைகள் எல்லோருடைய வாழ்க்கையில் அது வந்து கொண்டு தான் இருக்கிறது. அநேகர் மற்றவருடைய வார்த்தையினால் வேதனைப்பட்டு தலை குனிந்து போகக்கூடிய சூழ்நிலையில் அநேகர் இருக்கிறோம். அநேகருடைய வார்த்தைகள் இதயத்தை நொறுக்கக்கூடியதாய் சுக்குநூறாய் போய் நாம் தவறு செய்தோமோ இல்லையோ, ஆனால் அநேகர் மற்றவர்கள் நமக்கு விரோதமாய் புறங்கூறுவது, நம்மை குறித்து தவறாக பேசுவது, மற்றவரிடத்தில் சென்று நமக்கு சில ஆசீர்வாதங்கள் வர வேண்டுமோ, எங்கே நமக்கு நல்ல ஒரு ஐக்கியத்தோடு இருக்கிறார்களோ, நட்பு இருக்கிறதோ, அந்த இடத்துல போய் நமக்கு விரோதமாக இருக்கிற சிலர் போய் தவறாக பேசுவது உண்டு. நம்மை குறித்து சில காரியங்கள் நம்மை குறித்து நம்மிடத்தில் நேரடியாக சொல்லாமல் நமக்கு புறம்பே பேசுவது உண்டு. அதை நாம் கேள்விப்படும் பொழுது அநேக முறை நாம் வேதனைப்படுவது உண்டு. ஆம் பிரியமானவர்களே, சில நேரங்களில் சில காரியத்தினால நம்முடைய வாழ்க்கையில் சில காரியம் நமக்கு ஏற்றதாய் இல்லாமல், சாதகமாய் அமையாமல், பாதகமாய் அமையும் பொழுது சில நேரங்களில் நாம் மிகவும் சோர்ந்து போகிறோம். தலை குனியக்கூடிய சில சூழ்நிலைகள் ஏற்படுவது உண்டு நம்ம வாழ்க்கையில். மற்றவர்களால் நாம் அந்த காரியத்தை செய்திருக்க மாட்டோம், ஆனால் மற்றவர்களுடைய செய்கையினால் நம்முடைய வாழ்க்கையில் சில அவமானங்கள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. அப்படி அநேகருடைய வாழ்க்கையில் பிறருடைய சூழ்ச்சியினால், பிறருடைய வார்த்தையினால், பிறருடைய செய்கையினால் அவர்கள் நமக்கு துரோகம் செய்யும் பொழுது, அவர்கள் சில இழிவான காரியத்தை நமக்கு விரோதமாய் செய்யும் பொழுது நமக்கு அவப்பெயர் வருகிறது. அது நிமித்தம் அநேகர் தலை குனியக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். காரணமே இல்லாமல் சத்துருக்கள் நமக்கு விரோதமாய் பெருகி இருப்பாங்க பிரியமானவர்கள். வேதத்தில் கூட பார்க்கும் பொழுது எஸ்தர் புஸ்தகத்திலே ஆமான் ஒரு மனிதன் இருந்தான். மொர்தெகாய்க்கு விரோதமாய், அதாவது எஸ்தர் ராஜாத்தினுடைய ஒரு சித்தப்பா, அவருடைய வாழ்க்கையில் பார்த்தீர்கள் என்றால் மொர்தெகாயினுடைய வாழ்க்கையில் அந்த அரண்மனையில் ஆமான் என்ற ஒரு மனுஷன் இருந்தான். அவன் அதிகாரத்தில் இருக்கும் பொழுது மொர்தெகாய்க்கு விரோதமாக இருந்தான். அநேகர் என்னை பார்த்து தலை வணங்குறாங்க, வணக்கம் போடுறாங்க, இவன் எனக்கு எந்த ஒரு மரியாதையும் செலுத்துவது இல்லை என்று சொல்லி அவனுக்கு விரோதமாய் கங்கணம் கட்டி கொண்டு மொர்தெகாயை எப்படியாவது வீழ்த்த வேண்டும், ராஜாவின் இடத்துல அவனை குறித்து பொய்யாக ஏதாவது முறையிட வேண்டும், சொல்ல வேண்டும் என்று மொர்தெகாய்க்கு விரோதமாக அநேக சூழ்ச்சிகளை செய்து கொண்டிருந்தான் பிரியமான. அநேகருடைய வாழ்க்கையில் கூட அலுவலகத்திலேயோ, நீங்கள் பணி செய்கிற இடத்துல எந்த ஒரு ஆர்கனைசேஷனாக இருந்தாலும் சரி, ஊழியமாக இருந்தாலும் சரி, நீங்கள் இருக்கிற கல்வி பயில்கிற இடத்திலும் சரி, அது கல்லூரியாக இருந்தாலும் பள்ளிக்கூடத்தில் இருந்தாலும், ஒருவேளை அரசு பணியில் இருந்தாலும் கூட உங்களுக்கு விரோதமாக அநேகர் சில சூழ்ச்சிகளை ஏற்படுத்தலாம். உங்களுக்கு மறைந்திருந்து சில தந்திரமான காரியங்களில் செயல்படலாம். எப்படியாவது உங்களுக்கு ப்ரொமோஷன் வரக்கூடாது, இவங்களுக்கு உயர்வு வரக்கூடாது, அதிகாரிகளுக்கு கண்கள் தயவு கிடைக்கூடாது, இவங்களுடைய பெயரை கெடுக்க வேண்டும் என்பதற்காக அநேகர் உங்களுக்கு விரோதமாய் சில காரியத்தில் செயல்படலாம். அதே போல தான் இங்கேயும் மொர்தெகாய்க்கு விரோதமாய் அந்த ஆமான் என்கிற ஒரு துஷ்ட மனுஷன் மொர்தெகாய்க்கு விரோதமாய் சில திட்டங்களை போட்டுட்டு, அவனுக்கு மாத்திரமில்லை, இந்த இஸ்ரவேல் யூதர்களுக்கு விரோதமாகவே அவன் எழும்பினான். ராஜாவின் இடத்துல பொய்யாக சில காரியங்களை சொல்லி எப்படியாவது அந்த மக்களை அழித்து விட வேண்டும், முதலாவது இந்த மொர்தெகாய்க்கு ஒரு அழிவு வர வேண்டும் அப்படி என்று நினைத்து சில சூழ்ச்சிகளை செய்தான். அந்த சூழ்ச்சிகளை எல்லாவற்றையும் ஆண்டவர் மாற்றி போட்டே வந்தார் பிரியமானவர். ஒரு காலகட்டத்தில் ஆமான் என்ன செய்தான், மொர்தெகாயை எப்படியாவது தூக்கிலிட வேண்டும், நம்முடைய பவரை வைத்து நம்முடைய அதிகாரத்தை கொண்டு ராஜவனிடத்தில் பொய்யாக குற்றம் சாற்றி இவனை எப்படியாவது தூக்கிலிட வேண்டும் என்று ஒரு தீர்மானம் பண்ணினான். அது கிட்டத்தட்ட அதை நிறைவேறக்கூடிய ஒரு நாள் நெருங்க இல்லாமல் என்ன பண்ணான், லிட்ரலாக பெரிய ஒரு தூக்கு மேடையே செய்தான். மொர்தெகாய் எப்படியாவது இன்னைக்கு க்ளோஸ், அவனை எப்படியாவது நம்ம முடிச்சிடலாம் அப்படின்ட்டு அவனுக்குள்ள அவ்வளோ ஒரு விஷம், அவ்வளோ ஒரு கோபம், வைராக்கியத்தோடு இருக்க. அநேகருடைய வாழ்க்கையில் உங்களுக்கு விரோதமாய், உங்களை விரோதிக்கிறவர்கள் உங்களுக்கு விரோதமாய் கங்கணம் கட்டி கொண்டு எப்படியாவது இவனை வீழ்த்த வேண்டும், எப்படியாவது இவளை விழ வேணும், இவங்களுக்கு இந்த இடத்துல இருந்து எப்படியா கீழே தள்ளணும், இவங்களை காலி பண்ணணும் என்று நினைத்து கொண்டு இருக்கலாம் பிரியமானவர்களே.
நீங்கள் கர்த்தருடைய பிள்ளைகளாக இருக்கும் பட்சத்தில் அப்படி ஆண்டவர் அதை அனுமதிக்க மாட்டார். உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு வெட்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை நீங்கள் கடந்து போகலாம். ஏதோ ஒரு வாழ்க்கையில் ஏமாற்றமான ஒரு காரியம், எதிர்பாராத ஒரு சூழ்நிலை வந்துவிட்டது. ஒருவேளை திருமணம் ஆகி அந்த திருமண வாழ்க்கை சரியில்லாமல் இருக்கலாம். நீங்கள் போன இடத்துல, வேலை செய்கிற இடத்துல ஒருவேளை ஏதோ ஒரு காரியத்தினால உங்களுக்கு ஒரு அவப்பெயர் வந்திருக்கலாம். சில சிறிய தவறு ஏதாவது நடந்திருக்கலாம் உங்களை அறியாமலேயே. அதனால் நீங்கள் தலை குனியக்கூடிய ஒரு சூழ்நிலை போல நீங்கள் கடந்து போய் கொண்டிருக்கலாம் பிரியமானவர்களே. ஆனால் வேத வசனம் என்ன சொல்லுகிறது? கர்த்தருடைய வார்த்தை எப்படியா சொல்லுகிறது? யோவேல் 2:26 பார்க்கும் பொழுது, என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போகுது. அதனுடைய கடைசி பகுதியை நீங்கள் பார்ப்பீர்கள் என்றால் தேவன் அப்படித்தான் சொல்லுகிறார், என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. ஹல்லேலூயா. ஆம் பிரியமானவர்களே, நீங்கள் தேவனை நோக்கி பார்க்கும் பொழுது உங்களுடைய முகத்தை அவர் வெட்கத்திற்கு விட மாட்டார். அவர் உங்களை தலை குனிய விட மாட்டார் பிரியமானவர்களே. யார் உங்களுக்கு விரோதமாக எழும்பினார்களோ, நீங்கள் வெட்கப்படும்படி, நீங்கள் தலை குனியும்படி, நீங்கள் ஒன்றுமில்லாமல் வெறுமையாக நிற்கும்படியாக உங்களுக்கு விரோதமாக எத்தனை பேர் எழும்பினாலோ கர்த்தர் அவர்களுக்கு விரோதமாக எழும்பி நிற்பார். நீங்கள் உண்மையாக இருக்கும் பொழுது, கர்த்தருக்கென்று உண்மையாய் உத்தமமாய் நீங்கள் செயல்படும் பொழுது, தேவனுடைய சமூகத்தில் காத்திருந்து கர்த்தரை நோக்கி பார்ப்பீர்கள் என்றால் பிரியமானவர்களே, உங்கள் முகம் ஒருபொழுதும் வெட்கப்பட்டு போவதில்லை. சங்கீதம் அதிலே தான் பார்க்கிறோம். சங்கீதம் 34 அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை என்று பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, நீங்கள் கர்த்தரை நோக்கி பார்ப்பீர்கள் என்றால் கர்த்தருடைய முகத்தின் வெளிச்சம் உங்கள் மீது பிரகாசிக்கப்படும். கர்த்தரை நோக்கி நீங்கள் பார்க்கும் பொழுது நீங்கள் ஒருபொழுதும் வெட்கப்பட்டு போவதில்லை. அதற்கு மாறாக உங்களுடைய முகம் பிரகாசிக்கும் என்று வேத வசனம் சொல்லுகிறது பிரியமானவர். கர்த்தரை நோக்கி பார்ப்பீர்களா, அப்பொழுது நீங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. சங்கீதம் 34:5 சொன்னது போல, அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. ஹல்லேலூயா. உங்களுடைய வாழ்க்கையில் சில சூழ்நிலைகள், நெருக்கடியான சூழ்நிலை வரலாம். ஐயோ, நாளைக்கு இந்த ரிசல்ட் வருது, இன்னும் கொஞ்ச நாட்கள் இப்படி வரப்போகுது, எனக்கு என்ன எப்படியா முடிய போகுது, எனக்கு என்ன பதில் சொல்ல போகிறாங்க என்னுடைய அதிகாரி, எனக்கு ஜட்ஜ்மெண்ட் எப்படி வரப்போகுது என்று யோசித்து கொண்டிருக்கலாம். ஆண்டவர் உங்களை வெட்கப்பட விட மாட்டார் பிரியமானவர்களே. ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில் தவறு செய்திருந்தால் கூட நம்முடைய தேவன் மன்னிக்கிற தேவனாக இருக்கிறார். அவரிடத்துல இரக்கங்களும் மன்னிப்புகளும் உண்டு பிரியமானவர்களே. ஆம் பிரியமானவர்களே, நீங்கள் கர்த்தரை நோக்கி பார்க்கும் பொழுது நீங்கள் செய்த தவறுகள், ஒருவேளை கர்த்தருக்கு பிரியமில்லாத செயலில் நீங்கள் ஈடுபட்டு இருப்பீர்கள் என்றால், கர்த்தரிடத்தில் மனம் கசந்து நீங்கள் அழும்பொழுது, தேவனிடத்தில் அதை அறிக்கையிடும் பொழுது, அவர் எல்லா வெட்கத்துக்கும், எல்லா நிந்தைக்கும், எல்லா அவமானத்துக்கும் உங்களை விலக்கி மீட்பார் பிரியமானவர்களே. இந்த இடத்துல கூட நம்ம பார்க்கும் பொழுது, எஸ்தர் புஸ்தகத்திலே ஆமான் என்கிற அந்த துஷ்ட மனிதன் மொர்தெகாய்க்கு விரோதமாக எழும்புகிறான். எப்படியாவது இவனை க்ளோஸ் பண்ணணும்னு பார்க்குறான். ஆனால் கர்த்தர் அந்த சூழ்நிலையெல்லாம் மாற்றி போடுகிறார் பிரியமானவர்களே. அவன் நினைத்தது ஒன்று, அங்கே செயல்படுவது ஒன்று. அதை பார்ப்போமா? எஸ்தர் புஸ்தகம் 6:12. பின்பு மொர்தெகாய் ராஜவன் அரண்மனை வாசலுக்கு திரும்பி வந்தான். ஆமோனோவென்றால் சஞ்சலப்பட்டு முக்காடிட்டு கொண்டு தன் வீட்டுக்கு தீவிரித்து போனான். ஹல்லேலூயா. பாருங்க, ஆமோனோவென்றால் எப்படி போனானா, சஞ்சலப்பட்டு முக்காடிட்டு கொண்டு தன் வீட்டுக்கு தீவிரித்து போனான். ஹல்லேலூயா. ஆம் பிரியமானது, ஆமான் என்பவன் யார்? மொர்தெகாய்க்கு விரோதமாய் எழும்பினவன். எப்படியாவது ராஜாவினிடத்தில் அவப்பெயரை கொண்டு வந்து அவனுடைய தலையை எடுக்க வேண்டும் என்று தீர்மானித்து கொண்டிருந்தவன் தான். அதற்கு முன்பதாகவே தனக்கு ஒரு நல்ல ஒரு பெரிய உயர்வு கிடைக்கும், நமக்கு ஒரு பெரிய மேன்மை கிடைக்கும், ஒரு புகழ் கிடைக்கும் என்று நினைத்து ராஜாவினிடத்தில் பேசும் பொழுது அந்த உயர்வு எல்லாம் யாருக்கு வருகிறது? மொர்தெகாய்க்கு வருகிறது. இவனுடைய கையிலே மொர்தெகாய்க்கு பாராட்டு செய்ய வேண்டியதாயிற்று. ரதத்தின் மேலே ஏறி ராஜாவுக்கு பிரியமானவன் இவனை தான், மொர்தெகாய் தான் என்று சொல்லும்படி, புகழ் பாடும்படி அவனுடைய ராஜா அரசன் என்ன செய்கிறாரு? ஆமானுக்கு அந்த வேலையை கொடுக்குறாரு. நீ போ, மொர்தெகாயை குறித்து ஊர் முழுதும், இந்த நாடு முழுதும், எல்லா தேசங்களுக்கும் செய்தி அனுப்பு. ராஜாவால் கனப்படுத்தப்படுகிறவன் இவன்தான், ராஜாவால் கனப்படுத்தப்படுகிறவன்
மொர்தெகாய் ராஜாவுடைய ரதத்தின் மேலே அவனை ஏற்றி செல் என்று சொல்லி அவனுக்கு முன்னால் புகழ் பாடும்படி ஆமானுக்கு கட்டளையிடப்படுகிறது. இதையும் ஆமான் செய்கிறான் பிரியமானவர்களே. தனக்கு தான் அந்த பாராட்டு, தனக்கு தான் அந்த புகழ்ச்சி, தனக்கு தான் அந்த உயர்வு வரும் என்று நினைத்து ராஜாவிடத்தில் சொல்ல போகையில் அதற்கு மாறா என்ன நடக்கிறது? மொர்தெகாய்க்கு எல்லா பாராட்டும் புகழும் வந்து சேர்கிறது. அந்த கணம் மொர்தெகாய்க்கு வருகிறது. ஆம் பிரியமானவர்களே, நீங்கள் உண்மையாக இருக்கும் பொழுது உங்களை தேடி அந்த கணம் வரும். அதற்கான ஒரு புகழ் உங்களுக்கு வரும். அதற்கான ஒரு உயர்வு உங்களை தேடி வரும் பிரியமானவர்களே. அதை பார்க்க முடியாமல் சத்துருக்கள் என்ன செய்வார்கள்? அவர்கள் தான் தலை குனிந்து போவார்கள். இங்கே நம்ம பார்க்கும்பொழுது என்ன நடக்கிறது? ஆமோனோ என்றால் சஞ்சலப்பட்டு முக்காடிட்டு கொண்டு, பாருங்க அழகா வேதம் என்ன சொல்லுகிறது? சஞ்சலப்பட்டு முக்காடிட்டு கொண்டு தன் வீட்டுக்கு தீவிரித்து போனான். சஞ்சலப்படுறான். யாருங்க? அந்த சத்துரு. உங்கள் வாழ்க்கையில் கூட ஒருவேளை உங்களை விரோதிக்கிறவர்கள், உங்களுக்கு விரோதமாக எழும்புகிறவர்கள் உங்களை எப்படியா தலகுனிய வைக்க வேணும், உங்களை எப்படியா ஒரு நெருக்கடிக்குள்ளாக கொண்டு போகணும், உங்களுக்கு ஒரு எம்பாரசிங்கான சிச்சுவேஷனை கொண்டு வரணும்ன்ட்டு உங்களை விரோதிக்கிறவர்கள் செய்யலாம் பிரியமானவர்களே. ஆனால் ஆண்டவர் உங்களை கைவிட மாட்டார். அவருடைய வார்த்தை சொல்லியிருக்கிறபடி என் ஜனங்கள் ஒருபொழுதும் வெட்கப்பட்டு போவதில்லை என்று சொன்ன வார்த்தை உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயம் வந்து நிறைவேறும் பிரியமானவர்களே. அது வந்து பலிக்கும். கர்த்தருடைய வார்த்தையில் ஜீவன் உண்டு. கர்த்தருடைய வார்த்தை நிறைவேறக்கூடியது. அவருடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் வந்து பலிக்கும் பிரியமானவர்களே. உங்கள் வாழ்க்கையில் கூட சத்துருக்கள் உங்களுக்கு விரோதமாக எழும்பலாம். உங்களை எப்படியா தலகுனியும்படி பிளான் பண்ணலாம். ஆனால் ஆண்டவர் அதை விடமாட்டார். ஆண்டவர் அதை உங்களை விடமாட்டார். உங்களை கைவிடாது இருக்கிற தேவன் பிரியமானவர்களே. எஸ்தர் புஸ்தகங்களை பார்த்தது போல மொர்தெகாய்க்கு விரோதமாய் ஆமான் எழுப்பினான். இன்னொரு முறை என்ன நடந்தது? மொர்தெகாய்க்கு விரோதமாக தூக்கு மேடையை வைத்தான். அது எஸ்தர் 7ஆம் அதிகாரம் 8 முதல். ராஜா அரண்மனை தோட்டத்திலிருந்து திராட்சை ரசம் பரிமாறப்பட்ட இடத்துக்கு திரும்பி வருகையில் எஸ்தர் உட்கார்ந்திருக்கிற மெத்தையின் மேல் ஆமான் விழுந்து கிடந்தான். அப்பொழுது ராஜா, நான் அரண்மனையில் இருக்கும்போதே என் கண் முன்னே இவன் ராஜாத்தியை பலவந்தம் செய்ய வேண்டும் என்றிருக்கிறானோ என்றான். இந்த வார்த்தை ராஜாவின் வாயிலிருந்து பிறந்தவுடனே ஆமானின் முகத்தை மூடி போட்டார்கள். ஹல்லேலூயா. பாருங்க பிரியமானவர்களே, இவனை தான் என்ன செய்கிறாங்க? அவனுடைய தலையை மூடி தூக்கிலிடும்படி அவனை கூட்டிகிட்டு போகிறான். வேதத்தை அறிந்தவர்களுக்கு நன்றாக தெரியும். எப்படியாவது மொர்தெகாயை தூக்கிலிட வேண்டும் என்று இவன் திட்டம் பண்ணியிருந்தான். எஸ்தர்கிட்ட போய் தனக்கு எப்படியாவது தயவு கிடைக்கணும், ராஜா கண்ணில் தயவு கிடைக்கணும் என்று சொல்லி சிபாரிசுக்காக எஸ்தர் ராஜாத்தின் இடத்துல போய் கேட்கிறான். தூரமாக நின்று பார்க்கும் பொழுது ராஜா வந்து பார்க்குறாரு. என்னடா இவன் மொர்தெகாய் வந்து ராஜாத்தினுடைய காலில் போய் விழுந்து கிடக்கிறான். எப்படியாவது ராஜா கண்ணில் தயவு கிடைக்க எனக்கு உதவி செய்யுங்க, எனக்கு சிபாரிசு பண்ணுங்க, என்னை காப்பாற்றுங்க அப்படின்னு போகும்பொழுது, நெருக்கடியான சூழ்நிலை இருக்கும் பொழுது, இது தூரத்தில் இருந்து ராஜா பார்க்கும் பொழுது இவன் ஏதோ பலவந்தம் செய்கிறான் ராஜாத்தி என்று நினைத்து, நான் இருக்கும் பொழுது என் அரண்மனையில் நீ இதை செய்யலான்னு சொல்லும் பொழுது அவர் வாயிலிருந்து அந்த வார்த்தை புறப்பட்ட மாத்திரத்தில் அங்கே இருந்த சேவர்கள் பணியாட்கள் என்ன பண்ணுறாங்க? அவனுடைய கழுத்தின் தலையின் மேலே வந்து அவனுடைய முகத்தை மூடினார்கள் என்று பார்க்க, அதோடு தூக்கிட்டு போகிறாங்க. எங்கள் அடுத்த வார்த்தை என்ன நடக்குது பார்ப்போம். 7:9 வசனத்தை படிக்கிறேன். எஸ்தர் 7:9. அப்பொழுது ராஜ சமூகத்தில் இருக்கிற பிரதானிகளில் அர்போனா என்னும் ஒருவன், இதோ ராஜாவின் நன்மைக்காக பேசின மொர்தெகாய்க்கு ஆமான் செய்வித்த 50 முழ உயரமான தூக்கு மரம் ஆமானின் வீட்டு அண்டை நாட்டப்பட்டிருக்கிறது என்றான். அப்பொழுது ராஜா, அதிலே அவனை தூக்கி போடுங்கள் என்றான். அப்படியே ஆமான் மொர்தெகாய்க்கு ஆயத்தம் பண்ணின தூக்கு மரத்தில் ஆமானையே தூக்கி போட்டார்கள். அப்பொழுது ராஜாவின் உக்கிரம் தணிந்தது. ஹல்லேலூயா. பாருங்க பிரியமானவர்களே, யாருக்காக தூக்கு மேடை செய்யப்பட்டதோ, யாரால் செய்யப்பட்டதோ அவனையே அந்த தூக்கு மேடையில் போட்டார்கள். பிரியமான மொர்தெகாய்க்காக ஆமான் செய்தான், ஆனால் ஆமானையே அந்த தூக்கு மேடையில் போட்டு வைத்தார்கள். உங்களை விரோதிக்கிறவர்கள் உங்களுக்கு என்ன அண்டர் கிரவுண்டு வேலை பண்ணலாம், உங்களுக்கு விரோதமாய் மறைந்திருந்து சில திட்டங்களை போடலாம். ஆனால் ஆண்டவர் என்ன பண்ணுவார்? அந்த குழியில் அவர்களே விழும்படி செய்வார். ஆம் பிரியமான, உங்களை எப்படியாவது உங்கள் பெயரை கெடுக்க வேணும்,
இவங்களை எப்படியாவது அவமானப்படுத்தணும், இவங்களை அசிங்கப்படுத்தணும், தலை குனிந்து போகணும் என்று உங்களை விரோதிக்கிறவர்கள் நினைக்கலாம் பிரியமா. ஆனால் கர்த்தர் அதை விட மாட்டார். ஏனென்றால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லியிருக்கிறபடி என் ஜனங்கள் ஒருபொழுதும் வெட்கப்பட்டு போவதில்லை. ஒருவேளை இப்போ பார்த்து கொண்டிருக்கிற சிலர் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட சில சூழ்நிலைனால பப்ளிக்காக வெளியே போகிறதுக்கு நீங்கள் அநேக முறை தயங்குவது உண்டு. நான் வெட்கப்பட்டிருக்கிறேனே, இந்த ஃபங்க்ஷனுக்கு போனால், இந்த நிகழ்ச்சிக்கு போனால் அநேகர் என்னை இப்படி கேள்வி கேட்பாங்க, அவங்களுக்கு என்னால் பதில் சொல்ல முடியாது என்று சொல்லி சில இழப்புகளினால் வாழ்க்கையில் ஏற்பட்ட சில கசப்பான சம்பவங்களினால் நீங்கள் அநேகர் பப்ளிக் பிளேஸ்க்கு போவது கிடையாது. முக்காடிட்டு கொண்டிருக்கிறது போல இருக்கலாம், தலகுனிந்து காணப்படுகிறது போல இருக்கலாம் பிரியமா. ஐயோ நான் வெட்கப்பட்டு இருக்கிறேனே, இந்த சமுதாயம் என்னை எப்படி பார்க்கிறது, இந்த சமுதாயத்துக்கு முன்னால் என்னால் தலை நிமிர்ந்து நடக்க முடியலையே, அவர்களை நம்பின என் தலை குனிய வச்சுட்டாங்களே. ஒருவேளை பெற்றோர்கள் பிள்ளைகள் நிமித்தமாக, பிள்ளைகள் பெற்றோர்கள் நிமித்தமாக, இல்லை தான் நேசித்த உறவுகள் நிமித்தமாக பிரியமானவர்களே, அநேகருடைய வாழ்க்கையில் இப்பேற்பட்ட ஒரு அவமானமான ஒரு சூழ்நிலையில் நீங்கள் கடந்து போய் கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது பார்ப்போம். அது ஏசாயா 25:7-8 நான் படிக்கிறேன், கவனமாக பார்ப்போம். சகல ஜனங்கள் மேலும் உள்ள முக்காட்டையும் சகல ஜாதிகளையும் மூடி இருக்கிற மூடலையும் இந்த மலையிலே அகற்றி போடுவார். அவர் மரணத்தை ஜெயமாக விழுங்குவார். கர்த்தராகிய தேவன் எல்லா முகங்களிலும் இருந்து கண்ணீரை துடைத்து தமது ஜனத்தின் நிந்தையை பூமியில் இராதபடிக்கு முற்றிலும் நீக்கிவிடுவார். கர்த்தரே இதை சொன்னார். ஆம் பிரியமான, அதுக்கு மேலாக ஒரு வசனம் சொல்லப்பட்டிருக்கு. ஏசாயா 25:6, சேனைகளின் கர்த்தர் இந்த மலையிலே சகல ஜனங்களுக்கும் ஒரு விருந்தை ஆயத்தப்படுத்துவார். அது கொழுமையான பதார்த்தங்களும் பழமையான திராட்சை ரசமும் ஊனும் நினமும் உள்ள பதார்த்தங்களும் தெளிந்த பழமையான திராட்சை ரசமும் நிறைந்த விருந்தாயிருக்கும். சகல ஜனங்களும் மேலும் உள்ள முக்காட்டையும் சகல ஜாதிகளையும் மூடி இருக்கிற மூடலையும் இந்த மலையிலே அகற்றி போடுவார். அவர் மரணத்தை ஜெயமாக விழுங்குவார். கர்த்தராகிய தேவன் எல்லா முகங்களிலும் இருந்து கண்ணீரை துடைத்து தமது ஜனத்தின் நிந்தையை பூமியில் இராதபடிக்கு முற்றிலும் நீக்கிவிடுவார். கர்த்தரே இதை சொன்னார். ஹல்லேலூயா. ஆம் பிரியமான, அநேகருடைய வாழ்க்கையில் கண்ணீரே நிறைந்திருக்கலாம். ஆண்டவர் என்ன சொல்றார்? கண்ணீரை துடைக்கிறவர் கர்த்தரே இதை செய்கிறவர். கர்த்தர் சொன்னார், செய்கிறவரும் அவரே. ஆம் பிரியமானவர், நம்ம வாழ்க்கையில் ஒரு நிந்தை இருக்குமே என்றால் அந்த நிந்தையை நீக்கி போடுகிற தேவன் அவர். முக்காடு மூடிக்கொண்டிருக்கிற சூழ்நிலை இருக்கும் பொழுது அந்த முக்காட்டை நீக்கி போடுவார், மூடலை அகற்றி விடுவார். சங்கீதம் 23 நாம் பார்க்கிறது போல, எனக்காக கர்த்தர் ஒரு பந்தி ஆயத்தப்படுத்துவார், என் சத்துருக்களுக்கு முன்பதாக கர்த்தர் எனக்கு ஒரு பந்தி ஆயத்தப்படுத்துவார். ஆம் பிரியமானவர்களே, அவர் உங்களுக்காக ஒரு பந்தி ஆயத்தப்படுத்துகிறது. கொழுமையான பதார்த்தங்கள் எல்லாவற்றையும் உங்களுக்கு கொடுத்து போஷிக்கப்படி செய்கிற தேவன். ஆகாரம் என்னும் ஆதரவு கோலினால் உங்களை வழிநடத்துகிற தேவன். உங்களுடைய வெட்கம், உங்களுடைய நிந்தை, உங்களுடைய அவமானம், உங்களுடைய கண்ணீர் யாவற்றையும் மாற்றி போடுகிற தேவன் அவர். முக்காடை நீக்கி போடுகிறேன்னு சொல்லியிருக்காரு. மூடலை அகற்றி போடுகிற தேவன் அவர். பிரியமானவர்களே, வார்த்தை என்ன சொல்லுகிறது அழகாக? சகல ஜனங்களும் மேலும் உள்ள முக்காட்டையும் சகல ஜாதிகளையும் மூடி இருக்கிற மூடலையும் இந்த மலையிலே அகற்றி போடுவார். அடுத்த வசனத்தில் என்ன சொல்லப்பட்டு? கர்த்தராகிய தேவன் எல்லா முகங்களிலும் இருந்து கண்ணீரை துடைத்து தமது ஜனத்தின் நிந்தையை பூமியில் இராதபடிக்கு முற்றிலும் நீக்கி விடுவார். கர்த்தரே இதை சொன்னார். ஹல்லேலூயா. முற்றிலும் நீக்கி விடுவார். ஆம் பிரியமான, நீங்கள் கர்த்தரை நோக்கி பார்ப்பீர்கள் என்றால் உங்களுடைய நிந்தை எதற்காக நீங்கள் பயந்து கொண்டிருக்கிறீர்களோ அந்த சூழ்நிலையை முற்றிலுமாய் மாற்றி போடுவார். நிந்தையான பேச்சு ஒன்றும் உங்களுக்கு விரோதமாய் வராது. உங்களுக்கு விரோதமாக அநேகர் அங்கங்கே கூடி கூடி பேசி கொண்டிருக்கலாம். இவங்க வாழ்க்கையில் இப்படி நடந்து விட்டது, இவங்களுடைய குடும்பத்தில் இப்படி நடந்து விட்டது, எப்படி இருந்தாங்க, அவங்க நல்லா வாழ்ந்து இருந்தாங்களே, இப்பொழுது அவங்க வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு. ஒரு ஹை ப்ரொஃபைலில் இருந்தாங்க, இப்போ அவங்களுடைய ப்ரொஃபைலே இல்லை. அநேகர் உங்களுக்கு விரோதமாக பேசி கொண்டிருக்கலாம். அதை குறித்து நீங்கள் கலங்கி கொண்டிருக்கலாம், கண்ணீரோடு காணப்படலாம். ஓ, எனக்கு இப்படி ஒரு நிந்தை வந்து விட்டதே,
எனக்கு இப்படி ஒரு அவமானம் வந்துவிட்டது, எனக்கு இப்படி ஒரு நெருக்கடியான சூழ்நிலை வந்துவிட்டது என்று நீங்கள் நினைத்து வேதனைப்பட்டு கொண்டிருக்கலாம் பிரியமானவர். நான் ஆண்டுடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது? கண்ணீரை துடைத்து போடுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உங்களுடைய நிந்தையை முற்றிலும் அகற்றி போடுவார். முக்காடை நீக்கி போடுவார். உங்களை மூடி இருக்கிற மூடலையும் அவர் எடுத்து போடுகிற தேவன். ஐயோ, என் முகத்தை யாரும் பார்த்துடக்கூடாது என்று தலைகுனிந்து போய் கொண்டிருக்கலாம், முகத்தை மூடி கொண்டிருக்கலாம். ஆனால் இதற்கெல்லாம் காரணம் ஒருவேளை சத்துருக்கள் இருக்கலாம் பிரியமான. அவர்களுடைய வாழ்க்கையில் வேணும் என்றால் அதை ஆண்டவர் கொடுப்பார், அனுமதிப்பார். ஆனால் உங்கள் வாழ்க்கையில் வந்திருக்கிற இந்த சூழ்நிலை தேவன் முற்றிலுமாய் மாற்றி போட அவர் கிருபை உள்ள தேவனாக இருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தரை நோக்கி பார்ப்பீர்களா? இது எப்படி நடக்கும்? கர்த்தரை நோக்கி பார்க்கும் பொழுது தான் அது நடக்கும். இன்னொரு வசனத்தை பார்ப்போம், அங்கே என்ன நடக்கிறது. உங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் உயர்வை கொண்டு வரும் பொழுது, உங்களுடைய வாழ்க்கையில் சூழ்நிலை ஆண்டவர் மாற்றும் பொழுது சத்ரு என்ன பண்ணுவான் என்றது நாம் பார்ப்போம். அது மீகா 7:15 மற்றும் 16 வசனத்தை பார்ப்போம். நீ எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாளில் நடந்தது போலவே உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். புறஜாதிகள் கண்டு தங்களுடைய எல்லா பராக்கிரமத்தையும் குறித்து வெட்கப்படுவார்கள். கையை வாயின் மேல் வைத்து கொள்வார்கள். அவர்கள் காதுகள் செவிடாய் போகும். பார்த்தீர்களா பிரியமானவர்களே? ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதங்கள் அதிசயங்களை செய்யும் பொழுது, உங்களுடைய நிந்தையை நீக்கும் பொழுது, உங்களுடைய அவமானத்தை உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து எடுத்து போடும் பொழுது, உங்களை மூடி இருக்கிற முக்காட்டையும் மூடலையும் அவர் அகற்றி போடும் பொழுது, உங்களுடைய கண்ணீரை துடைக்கும் பொழுது, உங்களுடைய சத்ருவானவன் என்ன பண்ணுவாங்க? அவன்தான் வெட்கப்பட்டு போவான். எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாளில் நடந்தது போலவே உங்களை அதிசயங்களை காண பண்ணுவேன் என்று சொல்லுகிற தேவன். அப்படி உங்கள் வாழ்க்கையில் அதிசயங்கள் அற்புதங்களை ஆண்டவர் நடப்பிக்கும் பொழுது சத்ருவும் அதை பார்ப்பான். அப்பொழுது அவன் சூழ்நிலை எப்படியாக இருக்கும்? என்ன சொல்லுகிறது வசனம்? புறஜாதிகள் கண்டு தங்களுடைய எல்லா பராக்கிரமத்தையும் குறித்து வெட்கப்படுவார்கள். என்னடா இவளுக்கு விரோதமாக இவனுக்கு விரோதமாக இவ்வளோ பிளான் பண்ணுமே, நமக்கு அவ்வளோ இன்ஃப்ளூயன்ஸ் இருந்தது, பெரிய இடத்துலலாம் போய் சொன்னமே, அப்படி சொல்லியும் இவனுடைய வாழ்க்கையில் வெட்கம்தான் வரும், அவமானம் வரும், நிந்தை வரும், முடங்கி இருப்பான்னு நினைத்தேனே. ஆனால் இப்படி எப்படி இவங்களுடைய வாழ்க்கையில் இப்பேற்பட்ட ஒரு உயர்வு வந்தது என்று அவன் தன்னுடைய பராக்கிரமத்தை குறித்து வெட்கப்பட்டு போ. அது மாத்திரம் இல்லாமல் என்ன நடக்குமா பாருங்க, வசனம் சொல்லுது, கையை வாயின் மேல் வைத்து கொள்வார்கள், அவர்கள் காதுகள் செவிடாய் போ. நம்ம மக்கள்லாம் சொல்லுவாங்களே, உன் வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படும் பொழுது மற்றவங்களாம் தன்னுடைய வாயை பொத்திக்கொள்வார்கள், மூடிக்கொள்வார்கள். உங்கள் பேசின வாய், உங்களுக்கு விரோதமாக பேசின வாய்கள் மூடப்படும் பிரியமா. அவர்களே தங்களுடைய வாயை கையினால் மூடிக்கொள்வார். நீங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. இது எப்பொழுது நடக்கும்? உங்கள் வாழ்க்கையில் எப்படி நடக்கும்? சங்கீதம் 34 பார்த்தது போல் அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை என்று பார்த்தோம் பிரியமா. அதே போல தான் நீங்களும் கர்த்தரை நோக்கி பார்க்கும் பொழுது தேவ சமூகத்தில் நீங்கள் நிற்பீர்கள் என்றால் உங்களுடைய வாழ்க்கையில் அந்த வெட்கம் என்பது மாறிப்போகும், அவமானம் என்பது உங்களை விட்டு நீங்கி போகும். நிந்தையை ஆண்டவர் முற்றிலுமாய் அதை அகற்றி போடுவார் பிரியமானவர்களே. சங்கீதம் 119:6 இப்படியாய் சொல்லுகிறது, நான் உம்முடைய கற்பனைகளை எல்லாம் கண்ணோக்கும் போது வெட்கப்பட்டு போவதில்லை. ஹல்லேலூயா. பாருங்க பிரியமானவர்களே, முதலாவது பார்த்தோம் சங்கீதம் 34 அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. அடுத்தது சங்கீதம் 119:6 வசனத்தில் சங்கீதக்காரன் என்ன சொல்றாரு? நான் உம்முடைய கற்பனைகளை எல்லாம் கண்ணோக்கும் பொழுது வெட்கப்பட்டு போவதில்லை. ஹல்லேலூயா. ஆம் பிரியமானவர்களே, நீங்கள் தேவனுடைய கற்பனைகள் எல்லாம் நோக்குவீர்கள் என்றால், கர்த்தருடைய வசனத்தை நீங்கள் தியானிப்பீர்கள் என்றால், கர்த்தருடைய வார்த்தை நீங்கள் உறுதியை பற்றி கொள்ளும் பொழுது, அவருடைய வார்த்தையின்படி நீங்கள் நடப்பீர்கள் என்றால், தேவன் உங்களை எல்லா வெட்கத்துக்கும், எல்லா விதமான அவமானத்துக்கும், எல்லா நிந்தைக்கும் ஆண்டவர் உங்களை விலக்கி காப்பாருங்க. உங்களுடைய கண்ணீரை எல்லாம் முற்றிலுமாய் அவர் துடைத்து போடுவார். உங்களுடைய நிந்தையை அகற்றி விடுவார். நாம் என்ன செய்ய வேண்டும்? கர்த்தரை நோக்கி பார்க்க வேண்டும். அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை என்று பார்க்க. நான் உம்முடைய கற்பனைகள் எல்லாம் கண்ணோக்கும் பொழுது நான் வெட்கப்பட்டு போவதில்லை. நீங்கள் தேவனுடைய கற்பனைகளை கண்ணோக்குவீர்கள் என்றால்,
அவருடைய வார்த்தை குறித்து நீங்கள் தியானிப்பீர்கள் என்றால், தேவனுடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது, நான் என்ன செய்யணும், என் வாழ்க்கையில் எப்படி நடக்க வேண்டும் என்று நீங்கள் தீர்மானிப்பீர்கள் என்றால், தீர்மானித்து செயல்படும் பொழுது தேவன் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா நிந்தையை மாற்றி போடுவார். பிரியமானவர்களே, நீங்கள் முதலாவது கர்த்தரை நோக்கி பார்க்க வேண்டும். இரண்டாவது கர்த்தருடைய வார்த்தை, கர்த்தருடைய வசனம், அவருடைய கற்பனை என்ன சொல்லுகிறது, அந்த வார்த்தையின்படி நீங்கள் நடப்பீர்கள் என்றால் உத்தமனுக்கு கர்த்தர் துணை என்று பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, நீங்கள் உத்தமமாய் நடப்பீர்கள் என்றால், தேவனுடைய வார்த்தைக்கு நீங்கள் செவி கொடுத்து அவருடைய வார்த்தையின்படி நடக்க நீங்கள் முற்படுவீர்கள் என்றால், அவர் உங்களுடைய வாழ்க்கையில் வந்த நிந்தையை நீக்கி போடுவார். அதற்கு மாறாக உங்களுடைய வாழ்க்கையில் யார் அதை கொண்டு வந்தார்களோ அவர்கள் வெட்கப்பட்டு அவர்கள் தனி குனிந்து போகும்படி ஆண்டவர் செய்வார். உங்களுடைய தலைகுனிவை மாற்றி ஆண்டவர் உங்களுடைய சத்துருடைய தலைகுனிவை ஏற்படுத்துவார். அவர்கள் வெட்கப்படும்படி செய்வார். பிரியமானவர்களே, ஆம் கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, நீங்கள் தேவனை நோக்கி பார்க்கும் பொழுது, அவருடைய வார்த்தையை நீங்கள் கண்ணோக்கு பார்க்கும் பொழுது, ஆண்டவர் உங்களை எல்லா வெட்கத்துக்கும் எல்லா நிந்தைக்கும் நீக்கிவிட அவர் கிருபை உள்ள தேவனாக இருக்கிறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஹல்லேலூயா.